கவரப்பேட்டை ரயில் விபத்து குறித்து அக்டோபர் 16, 17ஆம் தேதிகளில் ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் சௌத்ரி விசாரணை மேற்கொள்ள இருக்கிறார். சென்னையை அடுத்த கவரப்பேட்டையில் சரக்கு ரயில் மீது பயணிகள் விரைவு ரயில் மோதி விபத்துக்குள்ளானதில் 19 பயணிகள் காயமடைந்தனர். அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய பயணிகள் பத்திரமாக மாற்று ரயிலில் அவர்கள் வீடு திரும்பினர். ரயில் விபத்து நடைபெற்ற இடத்தில் தண்டவாளங்கள் சீரமைக்கப்பட்டு நேற்று இரவு முதல் ரயில் போக்குவரத்து மீண்டும் தொடங்கியிருக்கிறது. இதுகுறித்தான கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் ராகவேந்தர். கவரப்பேட்டை ரயில் விபத்து தொடர்பாக அக்டோபர் 16 மற்றும் 17களில் விசாரணை நடத்த குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. இதுகுறித்தான விவரங்களை பகிர்ந்துக்கோங்க. வணக்கம். கர்நாடக மாநிலம் மைசூரில் இருந்து பீகார் மாநிலம் தர்பாங்காவுக்கு சுமார் 2000 பயணிகளுடன் வெள்ளிக்கிழமை காலை 10:30 மணிக்கு பாக்மதி அதிவிரைவு ரயில் புறப்பட்டது. இந்த ரயில் ஜோலார்பேட்டை அரக்கோணம் பெரம்பூர் வழியாக கும்மிடிப்பூண்டி மார்க்கத்தில் 90 கிலோமீட்டர் வேகத்தில் சென்று கொண்டிருந்தது. திருவள்ளூர் மாவட்டம் கவரப்பேட்டையில் ரயில் நிலையம் அருகே இந்த ரயில் 8:27 மணி அளவில் சென்று கொண்டிருந்த போது பிரதான பாதைக்கு பதிலாக கிளைப்பாதையில் மாறி அங்கு ஏற்கனவே நின்று கொண்டிருந்த சரக்கு ரயில் மீது மோதியது. இதில் அந்த ரயிலின் 12 பெட்டிகள் வரை தடம் புரண்டது. மேலும் ரயிலின் பார்சல் பெட்டியில் தீ விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் அதிர்ஷ்டவசமாக உயிரிழப்பு எதுவும் ஏற்படவில்லை. அதே நேரத்தில் 19 பேர் படுகாயமடைந்திருக்கின்றனர். தடம் புரண்ட பெட்டிகளிலிருந்து காயமடைந்த பணிகள் மீட்டு பொன்னேரி கும்மிடிப்பூண்டி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தனர். இது தவிர 3 பயணிகள் ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். விபத்துக்கு நடைபெற்ற பகுதியில் மீட்பு பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. 9 பெட்டிகள் வரை அகற்றப்பட்டுள்ளன. மீத பெட்டிகளில் அகற்றும் பணிகள் தற்போது நடைபெற்று வருகிறது. இது அகற்றுகிறது. ரயில் தண்டவாளம் சீரமைப்பு பணியை தொடங்கி தற்போது ரயில்வே அந்த பணியும் தற்போது நடைபெற்று வருகிறது. தற்போது ரயில் போக்குவரத்தும் தற்போது சீராக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இது தொடர்பாக ரயில்வே குழுவானது விசாரணையானது நடத்தி வருகிறது. விசாரணை குழு மட்டுமல்லாமல் ரயில்வே போலீசார், ரயில்வே பாதுகாப்பு படையினர் என பல்வேறு குழுவினர் இந்த தொடர்பாக விசாரணையானது நடத்தி வருகின்றனர். இந்த ரயில்வே பாதுகாப்பு ஆணையராக இருக்கக்கூடிய ஏஎம் சௌத்ரி நேற்று இந்த ரயில்வே சௌத்ரி கிட்டத்தட்ட அங்கு, அதாவது அந்த விபத்து நடந்த பகுதியில் ஆய்வு மேற்கொண்டார். இப்ப தற்போது இது தொடர்பாக பாக்மதி லோக்கோ பைலட் கவரப்பேட்டை ரயில் நிலைய மேலாளர் தொழில்நுட்ப பணியாளர் ஆகியோரும் கடந்த வருகின்ற 16, 17 ஆகிய தேதிகளில் விசாரணை நடத்த இருப்பதாக ஏஎம் சௌத்ரி விசாரணை நடத்துவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. கவரப்பேட்டை ரயில் நிலையத்தில் நடைபெறும் இன்று ஏற்கனவே இந்த பிற்பகல் நிறுவனம், அதாவது நிர்வாகம் தரப்பில் ரயில்வே நிர்வாகம் தரப்பில் தற்போது அங்கு விசாரணை முடிந்த நிலையில் தற்போது இதனை அடுத்து இங்கு சென்னை வரவழைக்கப்பட்டு முக்கிய நபர்கள் யாரெல்லாம் அந்த விபத்துக்கு விபத்தை நடைபெற்ற போது ரயில்வே பைலட், லோக்கோ பைலட் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் விசாரணை நடத்த இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. 16, 17 ஆகிய தேதியில் இந்த சென்னையில் இருக்கக்கூடிய இடத்தில் இந்த விசாரணையானது நடைபெற இருப்பதாக அவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. தகவல்களுக்கு நன்றி ராகவேந்தர்.